Hi friends, welcome to Village Tech Plus. நான் உங்கள் இந்துமதி. நான் வந்து விவோ எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமில் வந்து விபிஏவாக ஒர்க் பார்த்துட்ருக்கேன். நம்ம நியூவாக லான்ச் ஆகிருக்கிற v25 ப்ரீமியம் மாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அன்பாக்சிங் இப்போ வந்துட்டு நம்ம v25 மொபைல் வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா சர்ஃபிங் ப்ளூ. இதில் நம்ம உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இதில் சிலிக்கான் பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க, யூசர் கைடு ஒன்று கொடுத்துருக்காங்க, சிம் எஜெக்டர் டூல் ஒன்று கொடுத்துருக்காங்க, சி டைப் டேட்டா கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, 44 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொபைலில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6.44 இன்ச்சஸில் வந்து ஆமோ எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ப்ராசர் பார்த்தீங்க அப்படின்னா மீடியாடெக் டைமென்சிட்டி 900 5G ப்ராசர் கொடுத்துருக்காங்க. கேமரான்னு பார்த்தீங்கன்னா 64 மெகாபிக்சல் வந்து OIS கேமரா கொடுத்துருக்காங்க. 8 மெகாபிக்சல் வந்து வைட் ஆங்கிள் கேமரா கொடுத்துருக்காங்க. 2 மெகாபிக்சலுக்கு வந்துட்டு மேக்ரோ கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 மெகாபிக்சலில் ஐ ஆட்டோ ஃபோக்கஸில் கேமரா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரேம் பார்த்தீங்கன்னா 8+8 16 GB ரேம் கொடுத்துருக்காங்க. 128 GB ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னோட எம்ஏஹெச் பேட்டரி பேக்கப் கொடுத்துருக்காங்க. 44 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. இதில் v25 பார்த்தீங்க அப்படின்னா 2 வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. 8 GB ரேம் 128 GBயில் ஒரு வேரியண்ட்டும், 12 GB ரேம் 256 GB ஸ்டோரேஜில் ஒரு வேரியண்ட் கொடுத்துருக்காங்க. 8 GBயில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8+8 16 GB ரேம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த மாடல்லையும் இந்த அளவுக்கு எக்ஸ்டென்ஷன் ரேம் கொடுத்ததில்லை. அதே 12 GBயில் பார்த்தீங்க அப்படின்னா 12+8 GB கொடுத்துருக்காங்க. இதில் கலர் சேஞ்சிங்கும் ஆகும். இதில் பேக் டோர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன்லைட் பட்டுச்சு அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகும். இதில் வந்து 2 கலர் கொடுத்துருக்காங்க. சர்ஃபிங் ப்ளூன்னு சொல்லிட்டு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, லெஜண்ட் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு 2 கலர் கொடுத்துருக்காங்க. v25ஓட அன்பாக்சிங் பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா விவோ எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வந்து கும்பகோணத்தில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வில்லேஜ் டெக் ப்ளஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.